ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் சின்ன குழந்தைங்களுக்கு, அதாவது 1 வயசுலேருந்து 2 வயசு வரைக்கும் உள்ள குழந்தைங்களுக்கு கோல்டு ரொம்ப பிடிச்சா வீட்டிலே நம்ம என்ன வைத்தியங்கள்லாம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். ஸோ இதுக்கு தேவையானது வந்து ஒரு மிளகு, ஓகேவா, பெப்பர், அப்புறம் சின்ன சைஸ் வெத்தலை 2, அப்படி இல்லைன்னா பெரிய சைஸ் வெத்தலை 1, அப்புறம் 5 கற்பூரவள்ளி இலை. ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணிக்கணும்னா, ஒரு 1/2 டம்ளர் தண்ணியில் இந்த இலையெல்லாம் பிச்சு போட்டுக்கோங்க. ப்ளஸ் அந்த பெப்பரை வந்து உடச்சிக்கோங்க, அப்படி இல்லைன்னா பவுட்ரு பண்ணிக்கோங்க. பவுட்ரு பண்ணிவிட்டு அந்த தண்ணியில் வந்து கொதிக்க விட்டுக்கணும். ஸோ தண்ணி, இந்த 1/2 டம்ளர் தண்ணி வந்து ஒரு சங்கு அளவுக்கு தண்ணி அந்த வத்துற ஸ்டேஜ் வரைக்கும் வற்ற விடுங்க. ஆறின பிறகு அது வந்து குழந்தைங்களுக்கு 3 நாள் 2 வேளை கொடுத்துக்கலாம், இல்லை 3 வேளை கூட கொடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு சீக்கிரமாக சளி வந்து சரியாகும். ஓகேங்களா? ஸோ இது 1 வயசு கம்மியான குழந்தைங்களுக்கு என்ன பண்ணிக்கோங்க, அந்த பெப்பரை வந்து சின்னதாக கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அதாவது 1/2 பெப்பர் போதும். அதுக்கு எப்படி இலையெல்லாம் கம்மி பண்ணணும். 2 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கூட்டிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து தேங்காய்ண்ணையும் கற்பூரமும். ஓகேங்களா? தேங்காய் நான் யூஸ் பண்ணுறது வந்து ஒரு 7 டீஸ்பூன் தேங்காய் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அது ஜஸ்ட் என்ன பண்ணிக்கோங்க, சிம்மில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ண பிறகு ஜஸ்ட் அந்த சூடாகிறது தெரியும்ல, அந்த டைமில் கற்பூரத்தை வந்து போடுங்க. கற்பூரம் வந்து ரொம்ப கம்மியாக போகும், நான் அளவு காமிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ கற்பூரத்தை லைட்டாக பொடிச்சு போட்டுக்கோங்க, இல்லைனா சின்ன சின்ன பீசஸாக போட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப மைன்யூட்டாக இருக்கணும். ஓகேங்களா? போட்டுட்டு அது மெல்ட் ஆகிற வரைக்கும் அப்படி சூடு பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ உடனே நீங்கள் பாப்பாங்களுக்கு தடவுறீங்கன்னா ஜஸ்ட் மைல்டு சூடில் வந்து குழந்தைங்களுக்கு நீங்கள் தடவிக்கோங்க. எங்கெல்லாம் நெஞ்சில், விலா எலும்பில், பின்னாடி, முதுகு எல்லாமே. ஓகேங்களா? ஜஸ்ட் தடவிக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு டெய்லி யூஸ் பண்ணும் அப்படின்னா அதை ஆற விட்டுட்டு சேவ் பண்ண வச்சுட்டு கரண்டியை வந்து சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு அந்த கரண்டியில் ஜஸ்ட் இந்த எண்ணெயை விட்டுட்டு பிள்ளைங்களுக்கு 3 தடவை நீங்கள் தடவிட்டு வந்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து மோஷன்லேயே இந்த சளியெல்லாம் போயிடும். ஓகேங்களா? ஸோ 2 வீத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக சரியாகும். தேங்க்யூ.